என் செல்லக் குஞ்சு, இன்று நான் உனக்கு ஒரு சிறிய நட்சத்திரத்தின் பெரிய பயணத்தை பற்றி சொல்லப் போகிறேன். தயாரா? மென்மையாக ஒளிரும் இரவு விளக்குடன் அழகான படுக்கை அறை. அன்பான அம்மா தன் குட்டி பிள்ளையை அழுத்தமாக அணைத்துக் கொண்டு தலைமுடியை வருடுகிறார். மென்மையான தாலாட்டு அம்மாவின் குரலில், என் செல்லக் குஞ்சு, இன்று நான் உனக்கு ஒரு சிறிய நட்சத்திரத்தின் பெரிய பயணத்தை பற்றி சொல்லப் போகிறேன். தயாரா? இரவு கூரையில் பளபளப்பாக ஜொலிக்கும் ஒரு குட்டி நட்சத்திரம், அதன் மீது புன்னகையுடன் ஏனைய நட்சத்திரங்கள். அம்மாவின் குரலில், நீண்ட நாள்களுக்கு முன்பு நீல வானத்தில் ஒரு சிறிய நட்சத்திரம் இருந்தது. அதன் பெயர் லுமி. அது சிறியது, பிரகாசமாக இருந்தது, கனவுகளோடு இருந்தது. அவ்வொரு இரவும் லுமி நட்சத்திர நண்பர்களுடன் கூடி ஆடிக்கொண்டே இருந்தது. ஆனால் அதற்கு ஒரு பெரிய ஆசை இருந்தது. நிலத்தில் இருக்கும் அழகான உலகத்தை பார்க்க வேண்டும். ஓ, நான் கடல்களையும் காடுகளையும் மலைகளையும் பார்க்க வேண்டும் என்று லூமி சொன்னது. மற்ற நட்சத்திரங்கள் சிரித்தன. லுமி, நாம் வானத்தில் இருக்க வேண்டும் என்றன. ஆனால் லுமி தான் நினைத்ததை செய்ய முடிவு செய்தது. லுமி ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து மேகத்திலிருந்து கீழே குதிக்கிறது. அது சந்திரனை கடந்து பறந்து மென்மையான மேகங்களில் ஊடுருவுகிறது. லுமி கீழே கீழே பறந்து கொண்டிருந்தது. சந்திரனை கடந்து மென்மையான மேகங்களை தாண்டியது. காற்று மெதுவாக சொல்லியது, கவனமாக இரு குட்டி நட்சத்திரமே. ஆனால் லுமி மிகுந்த உற்சாகத்தில் பறந்தது. லுமி மெதுவாக நீலக்கடலில் இறங்குகிறது. அழகான மீன்கள் அதன் ஒளியை சுற்றி வட்டமிடுகின்றன. லுமி கடலில் இறங்கியது. அதன் ஒளியின் சுற்றிலும் வண்ண மீன்கள் மிதந்தன. வாவ், கடல் மிகவும் மந்திரமயமானது என்று லூமி சொன்னது. ஆனால் அலைகள் அதை மெதுவாக தாளாட்டின. லுமிக்கு தூக்கம் வர ஆரம்பித்தது. பூமியின் அதிசயங்களை சந்திக்கும் லுமி லுமி பசுமை நிறைந்த காட்டிற்குள் பறக்கிறது. அங்கு சிறிய தீப்பூச்சிகள் நட்சத்திரங்களைப் போல ஒளிர்கின்றன. லுமி ஒரு அழகான காட்டிற்குள் சென்றது. சிறிய தீப்பூச்சிகள் ஜொலித்தன. நீங்களும் நட்சத்திரங்களா என்று லூமி கேட்டது. நாங்கள் சிறிய ஒளிகள், நீயும் அதே மாதிரி. ஆனால் நீ வானத்தில் இருப்பதே சரியானது என்று தீப்பூச்சிகள் புன்னகைத்தன. லுமி ஒரு பனி குடர்ந்த மலை மீது இறங்கி நடுங்குகிறது. ஒரு பெரிய நல்லாகும் பறவை, ஆந்தை, அதை பார்த்து மெதுவாக கூவுகிறது. பிறகு லுமி ஒரு பெரிய பனிமலையில் இறங்கியது. அது மிகவும் குளிராக இருந்தது. ஒரு புத்திசாலியான ஆந்தை கூவியது, குட்டி நட்சத்திரமே, நீ மிகவும் பிரகாசமாக இருக்கிறாய். ஆனால் உனக்கு தாய் வானம் நினைவுக்கு வரவில்லை என்று. லுமி வானத்தை நோக்கி பார்க்கிறது. அதன் நட்சத்திர நண்பர்கள் இல்லை என்பதை நினைத்து சோகமாகிறது. முதன்முறையாக லுமிக்கு தனிமை உணர்ந்தது. அது நட்சத்திர நண்பர்களையும் மேகத்தையும் வானத்தையும் தவறவிட்டது. நான் வானத்தில்தான் இருக்க வேண்டும் என்று லூமி மெதுவாக சொன்னது. லுமி வீட்டிற்கு திரும்புகிறது. மென்மையான காற்று லுமியை தூக்குகிறது. அது மீண்டும் நட்சத்திரங்களின் பக்கம் பறக்கிறது. அந்த நேரத்தில் மெதுவான காற்று லுமியை தூக்கி கொண்டு சென்று, வா குட்டி நட்சத்திரமே, வீடு திரும்பலாம் என்று கூறியது. லுமி புன்னகைத்து மீண்டும் மேகங்களை தாண்டி வானத்தை நோக்கி பறந்தது. நட்சத்திர நண்பர்கள் சந்தோஷமாக குதிக்கிறார்கள். லுமி, நீ திரும்பிவிட்டாய். நட்சத்திரங்கள் மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டன. லுமி மிகவும் பிரகாசமாக ஜொலித்தது. நான் உலகத்தை பார்த்து விட்டேன், ஆனால் என் வீடு வானத்தில்தான் என்று கூறியது. இனிய கனவுகள். அம்மா குழந்தையை மெதுவாக அணைத்துக் கொள்கிறாள். குழந்தையின் கண்கள் மெதுவாக மூடுகின்றன. என் செல்லம், நீயும் ஒரு சிறிய நட்சத்திரம். எங்கு சென்றாலும் உன் ஒளி பிரகாசமாக இருக்கும். உலகம் உன்னை நிச்சயமாக நேசிக்கும். அம்மா ரோஷனின் தோளில் முத்தமிடுகிறாள். குழந்தை புன்னகையுடன் தூங்கிக் கொள்கிறது. கனவில் நட்சத்திரங்களை பார்த்து, புன்னகை செய், இனிய கனவுகள் என் குட்டி நட்சத்திரமே என்று பாசத்தோடு அணைத்துக் கொண்டாள். இந்த கதை பிள்ளைகளுக்கு கனவுகளோடு உறங்க உதவும். உங்கள் சப்ஸ்கிரைப் என்னையும் வளர செய்யும். நன்றி.